Hello friends, welcome to Gokul Thinking. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெப்பர் சிக்கன். பாருங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்துர்க்கேன். நல்லா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். இப்போ தேவையான பொருட்கள் பாருங்க. 2 ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், ஏலக்காய், ஸ்டார் பட்டை, 3 லவங்கம், பிரியாணி இலை, ஒரு வெங்காயம் பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். வரமிளகாய் 2ல இருந்து 3 எடுத்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் உங்களுக்கு காரம் எப்படியோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு வேற சேர்க்க போகிறோம். பெப்பர் சிக்கன்னாவே நமக்கு மிளகு தான் தேவைப்படும். இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். பாருங்கள், மிளகு நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரொம்ப சளிக்கு நல்லதுங்க. இது அப்படியேவும் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துடலாம். சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு இது நம்ம 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சளி போயிடும். அது இல்லாமல் சைட் டிஷ்ஷும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு இல்லை ரைஸ்க்கு அப்படியே கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு வானில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பட்டை, பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துடலாம். வரமிளகாய் சேர்த்துடலாம். நம்ம இதில் எல்லாமே காரம், மிளகு, பச்சை மிளகாய், வரமிளகாய் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஃப்ளேவரே செம்மையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க. நல்ல வாசனை அந்த இஞ்சியும் பூண்டும் வதங்கும் போது. இப்போது வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த கண்ணாடி பதம் வரணும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு, உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்துடலாம். நான் தேவையான அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். பவுட்ரு பண்ணி இப்போ சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வேணால் இது ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கிடலாம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு எப்போனாலும் யூஸ் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து 10 நிமிஷம் நான் அப்படியே வதக்கியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம சும்மா கொஞ்சம் போல் லைட்டாக, அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயும் சிக்கன் கொஞ்சம் போல் வேகட்டும். ஆல்ரெடி நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணதுலேயே சிக்கன் வெந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் செம்மையாக வெந்திருக்கு. சூப்பராக கிரேவி மாதிரி நல்லா ரெடியாக இருக்குது. நீங்கள் வேணால் இன்னும் கூட ட்ரை பண்ணிக்கலாம். எனக்கு இது போதும். இப்போ நான் இறக்கிட்டு ஒரு கடாயை வச்சு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
முந்திரி சேர்த்து நல்லா அப்படி ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவிடலாம். இன்ன வரைக்கும் நான் கேஸ் ஆஃப் பண்ணல பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நல்லா நமக்கு ட்ரை ஆகிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்க,